வாழைத்தண்டு கூட்டு எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வாழைத்தண்டு 1, கடலைப்பருப்பு 2 டம்ளர், பாசிப்பருப்பு 1/2 டம்ளர், தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கடலை எண்ணெய், தேவையான அளவு உப்பு, தேங்காய் 1/2 மூடி. இப்போது நம்ம கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு கழுவி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பயத்தம்பருப்பு தனியாக கழுவி அது கூட ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 4 விசில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். நம்ம இந்த பயத்தம்பருப்பை எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா அது திக்னஸ் நல்லா வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காயையும் அரைச்சி வச்சுக்கணும். அது கூட பட்டை, சோம்பு, கிராம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். தக்காளியும் தனியாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி தேவையான பொருள் எடுத்துட்டு ஒரு வானிலில் எண்ணெய் ஊற்றி அது காஞ்சதும் வெங்காயம், பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். நல்லா ரெண்டும் சேர்ந்து நல்லா வதக்கணும். அடி பிடிக்காமல் வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இது கூட தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் அடி பிடிக்காமல் வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் அதுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க, ஒரு கொதி விட்டு எடுத்துக்கணும். நம்ம கழுவி அரிஞ்சு வச்சிருக்க வாழைத்தண்டை, வேக வச்சிருக்கிற கடலைப்பருப்பு பயத்தம்பருப்பு கலவையில் இந்த வாழைத்தண்டையும் ஆட் பண்ணிடணும். இது கூட நம்ம இது கூட கிரேவி மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறதையும் ஆட் பண்ணி அது கூட தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி
ஒரு 2 விசில் வர வைக்கும் வச்சிடணும். இப்போ 2 விசில் வந்துச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நம்முடைய வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை. ஒரு ஹெல்த்தியான வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதம், சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்கும் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.